மந்த்லி 1000-1500 கொடுத்து வாஷிங் மிஷின் சர்வீஸ் பண்ணாலுமே உங்க மிஷின்ல இது மாதிரி டர்ட், லைம்ஸ்கேல், கிரிம் இருக்கா? ஒரு ப்ராடக்ட் வச்சு மந்த்லி நம்மளே மிஷினை நல்லா கிளீன் பண்ணிடலாம். அமேசான்ல ஆர்டர் போட்டு Klenzmo வாஷிங் மிஷின் கிளீனர் அண்ட் டீஸ்கேலரை பர்ச்சேஸ் பண்ணேன். இதுல 3 பேக்கெட்ஸ் வருது. 1 மந்த்துக்கு 1 பேக்கெட் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ 3 மந்த்ஸ் பேக் வருது. ஒரு பேக்கெட் மட்டும் கட் பண்ணிட்டு டேரக்டா ட்ரம்ல கொட்டிட்டு மிஷின்ல லாங்கஸ்ட் ப்ரோக்ராமை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் ட்ரம் கிளீன் ஆப்ஷன் தான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஆஃப்டர் ப்ரோக்ராம் பார்த்தா மிஷினில் லைம்ஸ்கேல், கிரிம், டர்ட் எல்லாமே கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆகிருக்கு. நியூ மிஷின் மாதிரி மாறி இருக்கு. இந்த ப்ராசஸை மந்த்லி ரிப்பீட் பண்ணீங்கன்னா உங்க மிஷினில் ப்ராப்ளம் வராமல் நல்ல லைஃப் வரும். அமேசானில் வாஷிங் மிஷின் கிளீனிங் கேட்டகரியில் பெஸ்ட் செல்லராக Klenzmo பிராண்ட் மட்டும்தான் இருக்கு. உங்களுக்கும் வேணும்னா கமெண்ட்ஸில் வாஷிங் மிஷினை டைப் பண்ணுங்க. டைரக்ட் பர்ச்சேஸ் லிங்க் DM பண்ணுறேன். இப்போவே கமெண்ட் பண்ணுங்க. உங்க மிஷினை இன்னைக்கு க்ளீன் பண்ணுங்க.